ஹாய் மகளே, நம்ம கோடீஸ்வரன் பேசுகிறேன். இந்த பதிவு எதுக்குன்னா, நாங்கள் இருக்க எங்கள் ஏரியாவில் தங்க நகரில் வெள்ளத்தில் நாங்கள் போயிட்டு இருக்கோம் மக்களே. நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க. ஆனால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரோட்டு மேலே தாண்டி தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம் தண்ணி அடைக்க, எங்களால் முடியல. எங்களை மீறி தண்ணி நிறைய வந்துகிட்டே இருக்குது. சுமார் இது கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரத்துக்கு மேலே இந்த மழை பெய்ஞ்சிக்கிட்டே தான் இருக்குங்கிற. இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம நியூஸில் பார்த்துருப்போம் சென்னை எந்த லெவலில் இருக்குன்னா அந்த லெவல் தாங்க இப்போ எங்களுக்கு இருக்குது. நாங்கள் இருக்க தங்க நகரில் இவ்வளோ இருக்குங்க பாருங்கள். என் கால் முட்டியே ஃபுல்லாக முங்கிட்டு, அது போக நம்ம போக போக அது இடமே முங்கிட்டு நல்லா. இப்போ நீங்கள் பார்க்குறது வேறு எதுவுமே கிடையாது. அது ஒரு ரோடு சொன்னால் நீங்கள் யாராச்சும் நம்புவீங்களா? இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ வெள்ளத்தில் தச்சு இருக்கிறோன்னு நீங்களே பாருங்கள் மக்கள் எவ்வளோக்குள்ள இருக்குது. இங்கே போக போக அப்படியே நம்ம ஆழம் போயிட்டே இருக்குது. தண்ணி குறையவே மாட்டேங்குது. தண்ணி போக தண்ணி அதிகமாக தான் இருக்குது. இடமா அப்படி இருக்குது. எங்கே பாருங்கள் எங்கள் பாடு எப்படி இருக்குன்னு. நாங்கள் இவ்வளோக்குள்ள கஷ்டப்படுறோம். இந்த கஷ்டத்தை நாங்கள் யார்கிட்ட எப்படின்னு சொல்லணும்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு இங்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, சுமார் ஒரு 7 மணி நேரம் வந்து பெய்ஞ்சிருக்காங்க. மழையாச்சு வேறு வழியில் போனால் நல்லா இருக்குன்னு பார்த்துருக்கோம். ஆனால் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. எப்படி பார்த்தாலும் இங்கேயே தான் தேங்கி நிற்குது. வேறு பக்கம் போயிருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே தேங்கி நிற்கிறதுனால அவ்வளோக்குள்ளே நாங்கள் கஷ்டத்தில் இருக்குது, சிரமத்தில் இருக்கோம். ஆனால் சிரமத்துலேயும் நிறைய பேர் வீட்டில் காசு போடாமல் இருக்குங்க. அதுக்கான இங்கே பாருங்க ஏற்ற ஒரு பால்லாம் வாங்கிட்டு போகிறாரு. இதே நிலைமை தாங்க நாங்களும் இருக்கோம். நான் காலேஜ் ஒன்றுமே சாப்பிட்றதுக்கான இப்போ பால் பாயிட்டு வாங்க போயிட்டுக்கிறேன். பாருங்க எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் தான் எவ்வளோ தண்ணியில் இதாகிட்டு. இது ஒரு ரோடு சொல்லுங்கன்னா நம்பிங்களா ஒரு ஆற்றுல போகிற மாதிரி தான் இருக்குது. அந்தளவுக்கு இருக்குது. ப்ளீஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் இருந்தீங்க எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோக்குள்ள நாங்கள் கஷ்டப்படுறோம். நாங்கள் மற்றவங்க மாதிரி 6000 தாங்க 7000 தாங்கன்னு கேட்கல. ப்ளீஸ் கிவ் த சப்போர்ட்டிங் ஒன்லி. அதை மட்டும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த தண்ணி மட்டும் இந்த இடத்த விட்டு வெளியே ஏறினாலே போதும். அது மட்டும் நீங்கள் யாராவது பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இவ்வளோக்குள்ள நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறோம். சரி கொஞ்சம் இடத்த விட்டு தள்ளி போகலான்னு சொல்லி நாங்கள் நான் முன்னாடி மூவ் பண்ணி போயிட்டு இருந்தேன். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களே தெரிஞ்சுங்க பாருங்கள் எவ்வளோக்குள்ள இதாகிட்டுங்க. இடத்த தள்ளிட்டு போக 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 அது தண்ணி முழுக்க தான் இருக்குது. இங்கே பாருங்கள் டிரான்ஸ்ஃபார்லாம் எவ்வளோக்குள்ள தண்ணி ஆகிட்டு. இவ்வளோக்குள்ளே நாங்கள் கஷ்டப்படுறோம். ஆனாலும் நாங்கள் இங்கே தான் சர்வே பண்ணி இருக்கோம். பாருங்களேன் எவ்வளோக்குள்ள இருக்குது தண்ணி. கொஞ்சம் நெஞ்செல்லாம் எக்கச்சக்கமாக தண்ணி கொட்டிக்கிறது. நம்ம சுரேஷ் அண்ணன் கடைக்கு தான் நம்ம வந்திருக்கேன். அவர்கிட்ட தான் பால் வாங்க போகிறேன். அவரே பாவம் தத்தளிச்சு தான் இருக்காரு கடையிலேருந்து. பாருங்க ப்ளீஸ் இந்த வீடியோ பார்க்குற யாராலும் சரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இவ்வளோக்குள்ள நாங்கள் கஷ்டப்படுறோம். முடிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.